இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. உனக்கு எங்கேயுமே உண்மையை பேசி பழக்கம் இல்லையா? எல்லார்கிட்டயும் ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி ஏமாத்தி வச்சிருக்க போல. அக்கா, அப்பா ரொம்ப நல்லா உடம்பு முடியாம இருக்காரு. அவருக்கு என்னோட உண்மையான நிலவரம் தெரிஞ்சதுன்னா வருத்தப்படுவாரு. அதனாலதான் நான் அவர்கிட்ட எதுவும் சொல்லாம மறைச்சு வச்சிருக்கேன். அதனால நீங்களும் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க ப்ளீஸ். சரி, நான் உங்க அப்பா கிட்ட எதுவும் பேசல சொல்லல, போதுமா? சரிக்கா, வாங்க வீட்டுக்கு போலாம். வாங்கக்கா. வாங்க வாங்க வாங்கம்மா. வாங்கக்கா, உட்காருங்கம்மா. உட்காருங்க. அம்மா இந்து, என்னம்மா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்க? அவசரமா கிளம்புனதுனால உங்ககிட்ட சொல்ல முடியலப்பா. எங்க வீட்டுக்கு முத தடவையா வந்திருக்கீங்க. வீடு அப்படி இப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா. என்னம்மா, நானும் வந்ததுல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா உங்க ரெண்டு பேர் முகமும் வாடி இருக்கு? ஏதாவது பிரச்சனையாமா? பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லப்பா. இப்போ வீட்ல போலீஸ் கேஸ் நடந்து கிருபாயா ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால ஜோசியர்கிட்ட கேட்டப்போ வீட்ல ஒரு கணபதி ஹோமம் நடத்தணும், அது வரைக்கும் அக்காவும் அவங்க புருஷனும் பிரிஞ்சு தனித்தனியா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் ஒரு 2-3 நாள் தங்குறதுக்கு அக்காவை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஓஹோ. அவங்க இது வரைக்கும் இந்த மாதிரி புருஷனை விட்டு எங்கேயும் தனியா போய் இருந்ததில்ல, அதனாலதான் அப்படி இருக்காங்க. ஓமம் வளர்க்கறது நல்லதுதாம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா. இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா தாம்மா நடக்கும். ஆமா இந்து, அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்து பண்ணி கொடுமா. அவங்களுக்கு எந்த அசௌகரியமும் வந்துடக்கூடாதுமா, சரியா? சரிப்பா. ஏமா, ரெண்டு பேரும் இங்க தங்குறதா சொன்னீங்களேம்மா. ஆமா, துணிமணி இல்லாம என்ன வெறுங்கையோட வந்திருக்கீங்க? இல்லப்பா, அவர் வரப்போ எடுத்துட்டு வரதா சொல்லிருந்தாரு, அதான் நாங்க முன்னாடி வந்துட்டோம். ஓ அப்படியா? சரிம்மா சரிம்மா. சரி, நீங்க இருங்க, உங்களுக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியாம்மா? இத வந்துடுறேம்மா, இந்த வரேன். என் தலை எழுத்து இப்படி எங்க வந்து தங்க வேண்டியதா இருக்கு. ஐயோ, என் பொண்ணு எந்த நிலைமையில எப்படி இருக்காலும் தெரியலையே. கடவுளே,